ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்பெஷல் சுவை. இன்றைக்கி நாம் 1 pot சிக்கன் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு 1 மணி நேரம் தான் ஆகும். சீக்கிரமாகவே நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம யூஸ்வலாக சிக்கனை தனியாக வேக வச்சு அப்புறமா ரைஸை தனியாக கழுவி அதை தனியாக குக் பண்ணி அது மாதிரி ஏகப்பட்ட ஸ்டெப் எடுத்து பண்ணுவோம். அது மாதிரி 4-5 பாத்திரத்தையும் யூஸ் பண்ணிடுவோம். இந்த ரெசிபிக்கு ஒரே பாத்திரத்தில் சிக்கனையும் குக் பண்ண போகிறோம், ரைஸையும் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி இந்த ரெசிபி செய்கிறதுக்கு 3/4 கிலோ அளவு சிக்கன் எடுத்துருக்கிறேன். 200 கிராம் அளவு ரைஸ் எடுத்துருக்கிறேன். முதல்ல நாம் சிக்கனை மேரினேட் செஞ்சிடலாம். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், தயிர் 1/2 கப், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கடைசியில் இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன் அளவு. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நாம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி வச்சு 10 நிமிஷம் மேரினேட் பண்ணால் போதும். அது மேரினேட் ஆகிற டைமில் நாம் அரிசியையும் கழுவி ஊற வச்சிடலாம். ரெடியாக இருக்குது. மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இந்த டைமில் அரிசியையும் கழுவி வச்சிடலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் பீசஸை இதுக்குள்ளே போட்டுடலாம். இது ஒரு 15 மினிட்ஸில் குக் ஆகிடும். ரொம்ப சின்ன சின்ன பீசஸ்ங்கிறதுனால டைம் ரொம்ப ஆகாது. எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் நேரத்தில் சிக்கன்லேருந்து தண்ணியெல்லாம் வெளியில் வரும். பாருங்கள், தண்ணியெல்லாம் வெளில வந்துருக்குது. நாம் டர்ன் பண்ணிடலாம். இது ஓரளவு ட்ரை ஆகிற டைமில் ஒரு சைட் நல்லா குக் ஆகி வந்துடும். இப்போ பாருங்கள், 3/4 தண்ணி ட்ரை ஆகிடுச்சு. சிக்கனும் ஓரளவு குக் ஆகிருக்குது. இப்போ நாம் டர்ன் பண்ணி விட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சிடலாம். இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். தண்ணி சுத்தமாகவே இல்லை, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. எல்லாத்தையும் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு நாம் ரைஸ்க்கு ரெடி பண்ணிடலாம். இதே பேனில் இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பிரியாணி ஸ்பைசஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, மராட்டி மொக்கு இதெல்லாம் எவ்வளோ அளவுங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், பார்த்துக்கோங்க. இது ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி இதில் சேர்த்துடலாம். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். இந்த டைமில் நம்ம உப்பும் சேர்த்துடலாம். உப்பும் சேர்த்தாச்சு. இது நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். இப்போ நாம் ஊற வச்சுருக்கிற ரைஸை இதில் சேர்த்துடலாம். நான் 1 கப் அளவு அரிசி எடுத்துருக்கிறேன், அதாவது 200 கிராம் அளவு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா காரத்துக்கு 1 டீஸ்பூன் அளவு சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நாம் தேங்காய் பால் 1 கப் அளவு சேர்த்துக்கலாம். கூடவே இன்னொரு கப் அளவு தண்ணி. நம்ம குக்கரில் செய்கிறதா இருந்ததுன்னா பாஸ்மதி ரைஸ்க்கு 1 கப்புக்கு 1.5 கப் சேர்த்தா போதும் தண்ணி. இது பேனில் வைக்கிறதுனால 2 கப் அளவு நான் தண்ணி சேர்த்துருக்குறேன். மூடி வச்சிடலாம். இது நல்லா கொதித்து வந்ததும் நாம் ஒரு இடம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ளேமை மீடியமில் வச்சிடணும். 10 நிமிஷம் கழித்து ஒரு 75% நல்லா குக் ஆகிருக்கும். பாருங்கள், அரிசி 3/4 வெந்துருச்சு. இதில் இப்போ நாம் சிக்கன் பீசஸை இதுக்குள்ளே போட்டுடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். அப்புறமா ஹோம்மேட் கரம் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு 5 மினிட்ஸ் இருந்தால் போதும்.
பாருங்கள் தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம கீழே இருந்து மேலே ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். இது ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நாம் திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள் நம்மளோட 1 pot சிக்கன் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. கொரியாண்டர் லீவ்ஸ் போட்டு கார்னிஷ் பண்ணியாச்சு. இப்போ நாம் ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணலாம். வாசனையே கமகமன்னு இருக்குது. சாப்பிட்ணுன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. இப்போ நான் இதை டேஸ்ட் பண்ண போகிறேன். இதுக்கு ஆனியன் ரைத்தா, ப்ளெயின் கிரேவி எதுனாலுமே நல்லா இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ நான் இதை டேஸ்ட் பண்ணுறேன். சிக்கன் நல்லா சாஃப்டாக குக் ஆகிருக்குது. ரைஸும் குழையாமல் ரொம்ப நல்லா வந்திருக்குது. எவ்வளோ ஈஸியாக ரெடி ஆகிடுச்சின்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி மெத்தடில் உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். இது செய்கிறதுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ், டைம் எல்லாமே ரொம்ப கம்மி தான். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Stay tuned and keep watching my videos. Thank you.